வாங்க இன்னைக்கு பாரம்பரிய தமிழ் சமையல்ல இன்னைக்கு பார்க்க போறது என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா, நம்மளுக்கு குழந்தைங்களுக்கு முதல் பெரியவங்க வரையும் சளி பிடிச்சிச்சுன்னா அதை வந்து நெஞ்சு சளியை வந்து எப்படி கரைப்பது அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம பார்க்க போறோம். இதுல வந்து நம்ம தேவையானது வந்து நாட்டு மாட்டு பாலுங்க. இது வந்து காய வைக்காதது, காய வச்சு தான் நம்ம அதை வந்து கலக்க போறோம். அதுக்கப்புறம் வந்து மஞ்சத்தூள் வந்து சேர்த்து வச்சிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து நான் வந்து கருமிளகை வந்து எடுத்து வச்சிருக்கேன். இதை வந்து நுணுக்கி வந்து சேர்த்துக்கணும். அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் சத்து நிறைந்ததாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இதை வந்து நம்ம வந்து பாதாம் பருப்பு வந்து வச்சிருக்கேன். அது வந்து பாதாம் பருப்போட அது நுணுக்கி தான் வச்சிருக்கேன் நான். இதை வந்து நம்ம பார்க்கலாம். வாங்க, பாலுக்கு வந்து நல்லா காஞ்சிருச்சு. காஞ்சதுல நம்ம என்னென்ன சேர்க்க போறோம்னா, மஞ்சத்தூள் வந்து கொஞ்சம் சேர்த்துக்கணும். மஞ்சத்தூள் சேர்த்துட்டு நல்லா, இது வந்து எதிர்ப்பு சக்திக்கு உள்ளதுங்க மஞ்சத்தூள். பாருங்க நல்லா கலர் வந்துருச்சு. அதுக்கப்புறம் வந்து மிளகு வந்து நான் நுணுக்கி வச்சிருக்கேன். மிளகு தூள் வந்து சேர்த்துக்கலாம். இவ்வளோ போட்டோன்னா, ரொம்ப போட்டோன்னா நம்ம காரமாக இருக்குங்க. அதுக்காக கொஞ்சம் கம்மியாகவே போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து இது வந்து பாதாம் பருப்பு வந்து கொஞ்சம் டேஸ்ட்டை கொடுக்கும். அதுக்காக தான் நான் போட்டிருக்கேன். இதை வந்து போடுறேன். போட்டுட்டு இதை வந்து சாப்பிட்டோன்னா, ஜீனி வந்து சுகர் வந்து போட தேவையில்லைங்க. அதுக்கு சுகர் போட்டால் வந்து சளி கரையாது. வெறுமனே இதை வந்து அப்படியே சாப்பிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், சளி வந்து நெஞ்சு சளியெல்லாம் நல்லா கரைச்சி வெளியில் எடுத்துரும். தேங்க்யூ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.